தனியா உட்காந்துட்டு மூஞ்சில மேக்கப்பே இல்லாம நடுவில் ஒரு தடுப்பு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் ஒரு சேலஞ்ச் வீடியோ தான். என்ன சேலஞ்சுனா, கண்ணாடியே இல்லாம எப்படி மேக்கப் பண்றதுதான் சேலஞ்சு. யார் ஓரளவு நல்லா பண்ணிருக்காங்க மேக்கப்ங்கிறவங்க தான் லாஸ்ட்ல வின்னர். சோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போலாம். ஆரம்பிச்சிடலாமா? நான் ரெடி ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் மாய்ஸ்சரைசர் போட்டுக்கணும். அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல, பயமா இருக்கு எனக்கு. இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் நான் ரொம்ப மேக்கப் பண்றேன். யாரானாலும் கண்ணாடி இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் தான் மேக்கப் பண்ணுவாங்க. ஒரு பவுடரே கண்ணாடி இல்லாம அடிக்க முடியாது. இதுல ஃபவுண்டேஷன், பிரைமரு, லிப்ஸ்டிக், லைனரு எவ்வளவு இருக்கு. எடுத்ததை வந்து நம்ம திருப்பி மூடி வச்சிடணும்ல. கொஞ்சம் சென்டரா வச்சாதான் ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி எடுத்து அவங்க பிளேஸ்ல வச்சுக்கிறாங்க. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. எனக்கு வேற ஃபேஸ் ரொம்ப பிம்பிளா வந்துருச்சு வேற. மேக்கப் பண்ற பேர்ல என்னமோ பண்றேன். ஓரளவு நல்லா பண்ணணும், ரொம்ப கேவலமா பண்ணாம. இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் அப்ளை பண்றதுன்னா பண்ணிடலாம். இதெல்லாம் ஈஸி தானே. மாய்ஸ்சரைசரு, பிரைமர் போடுறதுதான் ஈஸி. இந்த ஃபவுண்டேஷன் போடுறது, கன்சீலர் போடுறதுலாம் தான் கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து பிளெண்ட் பண்ணணும். ஒரே இடத்துல தள்ளி இருக்குண்ணா. ஐயோ, என் கன்சீலர் எங்க? எல்லாத்தையும் போனே தேய்ச்சுப்பாங்க. கரெக்டர்லாம் வேணாமா? கரெக்டர் சும்மாவே எனக்கு கரெக்டர் போட தெரியாது. நான் ஆரஞ்சு கரெக்டர் போடுறேன்னு சொல்லிட்டு ஒழுங்காவே பிளெண்ட் பண்ணவே மாட்டேன். இதுல நான் கண்ணாடி இல்லாம கரெக்டர் போட்டேன்னா அவ்வளவுதான். நான் என்ன பண்றது? நீ அந்த பேலட் வச்சுட்டு இருக்கியே, போட்டுக்கோந்தா. கையில எடுத்து வச்சுட்டு நான் ஆரஞ்சு கரெக்டர்லாம் போடல, டேரக்டா வந்து கன்சீல் பண்ணிடுறேன். ஐயோ, பிளெண்ட் பண்ணணுமே. ஏதோ எங்களுக்கே ஏதோ அறகுறையா தான் மேக்கப் தெரியும். அந்த மேக்கப் வச்சு மிரர் இல்லாம மேக்கப்னா என்ன பொழப்பிட்டு இருக்க? வேற லெவல்ல இருக்கும். நல்லா நல்லா பிளெண்ட் பண்ணிக்கணும். ஐயோ, இந்த கன்சீலர் இப்பதான் மேக்கப் ஆரம்பிக்குதே. நல்லா பண்ணிருக்கேன்னு நம்புறேன். நல்லா பிளெண்ட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வேற இதெல்லாம் யூஸ் பண்ணாம கையிலே பண்றேன். பரவாயில்ல. நீ கையிலே பண்றியா எதுல பண்ற? ஏய், நான் எதுலயே பண்றேன். சும்மா சொல்லு, நான் என்ன பண்ண போறேன்? நீ என்ன பார்த்து காப்பி அடிக்க மாட்டேன். நான் உன்னை பார்த்துதான் காப்பி அடிக்க மாட்டேன். நான் கையில தான் பண்றேன். அம்மா பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. பெரிய இந்த எக்ஸாம் இருக்கு. அதுதான் பிளெண்ட் ஆயிடுறாப்பா செல்லமே. ஏய், நீ ஏதோ கண்ணாடி பார்த்து பண்ற மாதிரியே இருக்கு எனக்கு. நான் கண்ணாடியே கண்ணாடி எங்க இருக்கேன்? நான் இன்னொன்னு சொல்ல வந்துட்டோம். நாங்க கேமராவே வந்து பேக் கேம்ல தான் எடுத்துட்டு இருக்கோம். அதனால அதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்க பாத்துருவோம்ல, பார்த்து பண்ணிப்போம்ல. அதனால நீ ஆரஞ்சு கரெக்டர்ல, இந்த அம்மா ஆரஞ்சு கரெக்டர்லாம் போட்டிருக்காங்க. எவ்வளவு நேரம்? எனக்கு தெரிஞ்சு கையிலேயே நான் எடுத்துட்டு போல மேக்கப்பை பிளெண்ட் பண்ற பேர்ல. ஓ, அப்ப அந்த அளவுக்கு பண்றா இவரே. நம்மளுக்கு க்ளூ கொடுக்குறா. அப்ப நம்மளும் நல்லா நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். கரெக்டா பண்றோம்னு கூட தெரியல. பிரஷ்ஷிலே பண்ணுவோம். நான் பிரஷ் எடுத்து நல்லா தேய்த்து இப்போ உங்க வீடியோ எடுக்கிறேன்னே எதையே உன் மூஞ்சி லைட்டா எனக்கு தெரியுது. நீ முன்னாடி வர்றதுனால. ஆனா நான் பார்க்கல. நான் ஏன்னா நேர்மையா விளையாடுறேன். அது மாதிரி பூமுக்கு பண்ணாம. என் வாழ்க்கையில பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கர்மை, ஏர்மை. இப்போ வந்து நாம ஃபவுண்டேஷனை எடுத்துக்கலாம். ஃபவுண்டேஷன் நான் ஆரம்பிக்க போறேன். அதுவும் அது அவ ஷேடு. நான் வந்து இதுல 2 ஷேடு மிக்ஸ் பண்ணி 2 ஷேடு மிக்ஸ் பண்ணி மூஞ்சில அடிக்க போறேன் நானு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா? நீ அந்த மாதிரி எதனா பண்றியா திவ்யா மேடம்? நான் ஃபவுண்டேஷனை பிளெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். போட்டே போட ஆரம்பிச்சிட்டானா? இந்த வீடியோ எப்படி வரப்போதோ. நான் என்ன பண்ணறேன்னா ஒரே இடத்துல போடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
எனக்கும் அப்படிதான். எனக்கு கண்ணாடி இல்ல, அங்கெல்லாம் போட்டிருக்கோமா போடலையானே தெரியல. நெக்குக்கெல்லாம் போடுறியா? நான் நெக்குக்கு போடல. ரொம்ப முக்கியம். மூஞ்சிக்கே எப்படி போடணும் தெரியல, நமக்கு நெக்குக்கு போடுமா? நெக்குக்கு பிளெண்ட் ஆயிடுமா? ஆயிடு, பிளெண்ட் ஆயிடு ஃபவுண்டேஷனே. இதுல இன்னும் ஐப்ரோ, லைனரு, காஜெல்லாம் எப்படி வைக்க போறோம்னே தெரியல எனக்கு. லைட்டா கண்ணாடி பார்த்துக்கிட்டா வாய வச்சிருவேன். அதுக்குங்களா லைட்டா கண்ணாடி பார்த்துக்கலாமா? நான் இன்ட்ரெஸ்டா பேசாம பிளெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி பேசி சாவடி. கம்மியா எடுத்திருக்க மாதிரி தோணுது. எனக்கும் கம்மியா எடுத்திருக்க மாதிரி தோணுது. ஆனா மூஞ்சி பார்த்தாதான் தெரியும் அது கம்மியா இருக்கா அதிகமா இருக்கான்னு. எனக்கு என்னமோ கையிலேயே நான் எடுத்துதான் போலன்னு தோணும். திருப்பி நான் போட்டு கம்மியா இருக்க மாதிரி இருக்கும். இப்ப வந்து நான் காம்பேக்ட் போயிடுறேன். என் முடி வர ரொம்ப என்னை யூஸ் பண்ணுது. ஃபிக்ஸிங் பவுடர் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இது வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். சைலண்டா நான் என்ன பண்றேன்னு சொல்லு. ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்கேன். இல்ல காஜல் போட்டுட்டு இருக்கேன். பத்தியா? பவுடர் போடாம காஜல் போடுற? நான் அப்படிதான் உள்டாவா பண்ணுவேன். கவர் பண்ணனானே எனக்கு தெரியல. இந்த பொண்ணு நல்லாதான் மேக்கப் போட்டிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. போட்டதெல்லாம் நானே எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் இப்போ வந்து ஃபிக்ஸிங் பவுடர் போட போறேன். என் மூக்கு பார்க்கும்போது ஏதோ வெள்ளை அடிச்சு வச்ச மாதிரி எனக்கு தெரியுது. கொஞ்சம் பவுடர் தான். ஐயோ பவுடர் இங்க பறக்குது. இதுதான் ரொம்ப டிஃபிகல்ட். ஏ ரம்யா ஐப்ரோ எப்படி வரைவ? நீ எப்பவுமே போடுறியாது. பிரஷ் வச்சு இல்ல கண்ணாடி இருக்கு, மறைச்சிக்கலாம். பாருங்க கண்ணாடி வச்சா இவரை மறைச்சிட்டேன். கண்ணாடி மறைச்சி பார்த்துக்கோங்க. உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தெரியல நான் என்ன பண்றேன்னு எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் வந்து இந்த பென்சிலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஐப்ரோ எங்க இருக்கு? இங்க இருக்கு. எங்க இருக்கு? இங்க இருக்கு. எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. கரெக்டா வந்துருமா ஐப்ரோவே? ஐப்ரோ ஐயோ அப்பாவா எனக்கு பண்ண தும்ப வருது. அப்ப ஏதோ சம் ப்ராடக்ட் அலர்ஜி அப்படி இருக்கு. வச்சிருக்கேன். நம்புறேன். லைனெல்லாம் வைக்கணும். ஐயோ நம்ம வந்து இப்போ அந்த இந்த ஐஷேடோ இந்த ஜெல் ஐஷேடோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சரி ஓகே. ஜெல் ஐஷேடோலாம் வைக்கக்கூடாது. இதை வெயி உஷாரா பார்த்தீங்களா? ஜெல் ஐஷேடோ உண்மையில ஜஸ்ட் ஒட்டிக்கும். அதை வைக்கணுமா இந்த அம்மாவுக்கு? கொஞ்சம் வந்து நம்ம இந்த கலர் வச்சுக்கலாம். கலர் வச்சிருக்கோம் தெரியல. நான் வந்து ஐஷேடோவே வந்து ஐஷேடோ எனக்கும் வேணும். அது இப்படி போய் நடுவில் இரு. நான் ஒரு ப்ரஷ் எடுத்துக்கிறேன். இன்னும் ஒன்றும் தெரியலையே. இந்த சைடும் இந்த கலர் விட்டுறேன். கண்ணாடியை விட்டுட்டு கண்ணாடி இல்லாம நல்லா பண்ணணும்னு தோணுது. இங்க வந்து நம்ம கடைசியா தான் பேசணும். நீ இப்ப பேசக்கூடாது. ஓகேவா? நான் என்ன சொல்றேன்னா கண்ணாடி இல்லாமலே நான் நல்லா மேக்கப் பண்றேனோ அப்படின்னு எனக்கு ஒரு மைண்ட் வாஷ் ஆமா. இப்போ நான் வந்து இந்த கோல்டன் எல்லோ வைக்கிறேன். அப்பதான் ஹைலைட் தெரியும். எவ்வளோ வைக்கிறோம் அந்த அம்மா. ஐஷேடோ போதும் போதும்னு நினைக்கிறேன். சும்மா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க திவ்யா. வாய் வச்சிரு. நீ தான் சொல்லிட்டு இருக்க. ஓகே இப்போ நான் நம்ம காஜலுக்கு வர போறோம். ஆனா இந்த பொண்ணு காஜல் எங்க வச்சதுன்னு தெரியல. இருக்கு
காஜல் இருக்கு, ஆனா பயமா இருக்கே. பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். லைனர் வைக்க போறேன் நான். இதுலலாம் மிரர் கிடையாது, சும்மா ஜஸ்ட் நைஷா பாக்ஸ் தான் இது. பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் லைனர் வச்சிடலாம்னு இருக்கேன். நான் காஜல் கண்ணாடி இல்லாம வைக்கணும்னு தோணுதுப்பா எனக்கு. காஜல் ஈஸியா வச்சிடலாம், லைனர் வைக்கிறது தான் கஷ்டம். தொட்டு பார்த்தா பவுடர் என்னமோ அப்படியே மூஞ்சில இருக்க மாதிரி ஃபீல் ஆகுதுரி. நான் லைனர் ஒழுங்கா வைக்கலான்றது எனக்கு தெரியுது. நான் அவ்வளவுதான் லைனர் வைக்க போறேன். என் கண்ணில் லைனர் எப்படி இருக்கும்னு தெரியல. கண்ணு ரொம்ப ஹெவியா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. இதை வச்சிடலாம். ஐயோ லைனர் லைனர் அதெல்லாம் கஷ்டமே. லைனர் வைக்கிறது தான். எங்க இருக்குன்னு தெரியலடி என் கண்ணு. ஐயோ லைனர் ஒழுங்கா வைக்கலதான் நினைக்கிறேன். காஜல் வச்சிருக்கேன், காஜல் ஒழுங்கா வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பண்ணலாம். இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு? லிப்ஸ்டிக் இருக்கு, மஸ்காரா. இப்போ ரொம்ப டார்க்கா இருக்காது பிளஷிங், ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ரொம்ப பிங்காலாம் தெரியாது. நான் என்னமோ சொதப்பிட்டேன்னு தோணுது. நானும் லைனர் சொதப்பிட்டேன்னு தோணுது. உனக்கு லைனர் மட்டும் தானே, நான் எல்லாமே சொதப்பிட்டேன்னு தோணுது. சரி நம்ம வந்து இப்போ லிப்ஸ்டிக் வச்சிடலாம். அந்த ப்ளஷ் வச்சிட்டேன். அடுத்த லிப்ஸ்டிக்கா எப்படியோ வந்துடல. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு என் மேக்கப். என்ன ஹைலைட் பண்றாங்க போல அந்த அம்மா, எனக்கு சரியா தெரியல. அது கையில வச்சிருக்காது மட்டும் தெரியுது. ஓகே, நான் மஸ்காரா வைக்கவே. மஸ்காரா வைக்கவே இல்லையா? பொட்டு எடுத்துட்டு வரவே இல்லையே. பொட்டு லைனர்லயே வச்சுக்கோ. குட்டி டாட் வச்சிருக்கேன்னு நம்புறேன். இல்லையா? ஐயோ நான் தான் காமெடியா இருப்பேன். அவர் நல்லா தான் மேக்கப் பண்ணிருப்பாங்க. என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. நான் ஓரளவுக்கு நல்லா தான். இல்ல அப்ப நீ பேய் மாதிரி இருக்க. ஓப்போ வெள்ள பூசற மாதிரி இருக்க. நான் ஆனா லிப்ஸ்டிக் நான் கரெக்ட்டா போட்டுட்டேன். மை கரெக்ட்டா இருக்கு. ப்ளஷ் பயங்கரமா தெரியுது. ஐப்ரோ கூட கரெக்ட்டா தெரியுது. நான் லைனர் நல்லா வச்சிருக்கேன். வெக்கவே பாருங்க ஃபவுண்டேஷன். ஐயோ அங்க பாரு, நீயே வெள்ள அடிச்ச மாதிரி இருக்கு. என்னமோ மாவு பூசன மாதிரி இருக்கு. ஏன் தெரியல. நான் ரெண்டு ஃபவுண்டேஷன் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டேன். என்ன லைனர் கரெக்ட் மேக்கப் நல்லாவே இல்லை. இங்க பாருங்க, என் லிப்ஸ்டிக் இழுத்து வச்சிருக்கேன். நான் ஓகே, என் லிப்ஸ்டிக் ஓகே. உன் லிப்ஸ்டிக் வாய் ஓரமா பாரு, அதை தான் பார்க்கணும். பாருங்க ரம்யா வாயும் பாருங்க. சேலஞ்சில் யார் வின்னுன்னு பார்த்தீங்கன்னா யாருமே வின் இல்லை. கண்ணாடி இல்லாமலே நான் நல்லா மேக்கப் பண்றேனோ அப்படின்னு எனக்கு ஒரு மைண்ட் வாஷ். நான் தான் ஓரளவுக்கு நல்லா கிடையாது. இவன் வந்து இங்க வந்து போடவே இல்லை, அதனால இவன் வந்து அவுட். நான் தான் வின்னு. யாரோ மாதிரி இருக்கு. அவன் மூஞ்சி பாருங்க, பேய் மாதிரி இருக்கு. இங்க உள்ள வெள்ளை வெள்ளையா எனக்கு ஓரளவாவது மேட்ச் ஆகுது. அது பிறகு கழுத்து ஒரு, அப்பனா கழுத்து ஒரு கலர், இது ஒரு கலர். இது மேக்கப்பே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. Stay tuned for more videos. Bye.